Hi all, வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது சாரல் சீக்ரெட்ஸ் அண்ட் நான் ஸ்ரீமதி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பேபிஸ்க்கு இருக்க கோல்டெல்லாம் வந்து எப்படி சரி பண்ணுறது, அதாவது இந்த கற்பூரவள்ளி லீஃபை வச்சு எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாகவே குழந்தைகளுக்கு கோல்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாவே இந்த கற்பூரவள்ளி லீஃப் தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு லீஃப் வந்து நீங்கள் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. பூச்சியெல்லாம் எதுவும் கடிச்சிருக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான லீஃப் தான் வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கற்பூரவள்ளி பொறுத்த வரைக்கும் நம்ம ஊற்றுற தண்ணியில் மேக்ஸிமம் அது வந்து அதோட லீஃபில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். ஸோ இந்த லீஃப்குள்ளே இருக்க அந்த வாட்டரை தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த லீஃப்குள்ளே இருக்க வாட்டரை எடுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த கற்பூரவள்ளி லீஃப் இந்த மாதிரி தொட்டு விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும். ஸோ இது ஹீட் ஆகும்போது இந்த லீஃபோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ லைட்டாக தான் டச் பண்ணணும். நீங்கள் டேரெக்டாக லீஃபை வைக்கலாமான்னு கேட்பீங்க. டேரெக்டாக லீஃபை வச்சிங்க அப்படின்னா அது வந்து லீஃப் வந்து கருகிறதுக்கு வந்து ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கருகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த லீஃபோட கலர்லாம் சேஞ்ச் ஆகும். அப்புறம் அந்த வாட்டரும் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த லீஃபை வந்து பறித்த உடனே நீங்கள் பிழிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் வந்து எடுக்க முடியாது. ஸோ அந்த வாட்டரை வெளியே எடுக்கிறதுக்காக நம்ம நல்லா இந்த மாதிரி ஹீட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா லீஃப் ஃபுல்லாகவே வந்து கலர் மாறிடுச்சு. நல்லா சூடாக இருக்குது இந்த லீஃபு. இப்போ வந்து இந்த சூட்டோடையே வந்து நம்ம ஒரு டம்ளரில் இந்த மாதிரி புழிஞ்சிங்க அப்படின்னா அந்த உள்ளே இருக்க வாட்டர், அந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த வாட்டர் எல்லாமே வந்துடும். இது வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு கம்மியாக இருக்க பேபிஸ்க்கு அண்ட் 3 இயர்ஸ் பேபிஸ்க்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம் தாராளமாக. அதுக்கும் பெரியவங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே இந்த கற்பூரவள்ளி இலை வந்து மென்று சாப்பிட்றாங்கன்னா மென்று சாப்பிட வைக்கலாம். அப்படி இல்லை மென்று சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு 2 லீஃப் நீங்கள் கொடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 கொடுங்க. அது 1லேயே கண்ட்ரோல் ஆச்சுன்னா அந்த 1 கொடுங்க. அப்படி 1ல் சரியாகலை அப்படின்னா 2 லீஃபில் இருக்க இந்த மாதிரி சாரை பிழிஞ்சு எடுத்துகிட்டு அப்போ வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா தூங்கி எழுந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றில் இருப்பாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே இது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி கோல்டு நல்லாவே வந்து கண்ட்ரோல் பண்ணும். 2-3 டேஸ்லேயே வந்து அது நார்மல் இதுக்கு வந்து கொண்டு வந்துடும். இந்த சாரை அவ்வளோ எஃபெக்டிவானது. ஸோ பார்த்திங்கன்னா புளிய அது வந்துகிட்டே இருக்கும். நல்லா புழிஞ்சிட்டேன். இந்த சாரை வந்து காலையில் வெறும் வயிற்றில் இருக்கும்போது குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். கோல்டு வந்து நல்லாவே இந்த அளவே போதும் அவங்களுக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி மார்னிங் வெறும் வயிற்றில் இது காலையில் எந்திரிச்சோடனே இது கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த அன்றைக்கே வந்து நீங்கள் கொடுத்த அன்றைக்கே வந்து உங்களுக்கு நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். கோல்டு நல்லாவே ரெடியூஸ் ஆகிருக்கும். வறட்டு இருமல் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை சளி வந்து மூக்கு ஒழுகிறது அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இந்த சாறு வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். ஃபர்ஸ்ட் டேவே உங்களுக்கு நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஒரு வேளை உங்களுக்கு அப்படி தெரியல அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் கடைசி வரைக்கும் அது எந்த ரிசல்ட்டுமே கொடுக்காமல் இருந்துச்சு அப்படின்னா எந்த மெத்தடாக இருந்தாலும் சரி, எந்த ரிசல்ட்டு கொடுக்கலன்னா கண்டினியூஸாக நீங்கள் அதவே பண்ணிகிட்ருக்கிறது வந்து சரியாக இருக்காது. ஸோ நீங்கள் கொடுத்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சுன்னா அது நார்மல் கோல்டு தான். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இது ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்கும். எடுத்த உடனே டாக்டர்கிட்ட போகிறதுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்து அது இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதோடையே நிறுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டாக்டரை கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.